ஹாய் எவ்ரி ஒன். ஒரு சின்ன டிப்ஸு. இம்ப்ரானிக்ஸு போர்டு கொஞ்சம் ரீவொர்க் நான் சொன்னேன்ல, அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. கொஞ்சம் ஒயரிங் டேக் தான் பண்ண வேண்டியதுக்கு, எல்லாம் முடிஞ்சிச்சு கம்ப்ளீட்டாக. ஒரு சின்ன டிப்ஸு. ஃபஸ்ட் டைமு இம்ப்ரானிக்ஸ் போர்டில் வந்து இந்த இந்த ஹம்மிங் வந்துச்சுன்னா அது எப்படி நிப்பாட்டுறதுங்கிறது ஒரு சின்ன ஒரு டிப்ஸு சொல்கிறேன் நான். இந்த 5 சேனல் போர்ட்லேருந்து ஒரு கிரவுண்ட் எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஆக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஆக்ஸில் வந்து இங்கே பாருங்கள் ஹம்மிங் வந்துட்டுருக்கு. நல்லா கவனிங்க, ஹம்மிங் வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ வைக்கிறோம் பாருங்கள், பார்த்தீங்களா நின்றுச்சா? கம்ப்ளீட் எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓகேயா? இது ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அந்த இப்போ எடுக்கிறேன், திருப்பி வைக்கிறேன். இது பெரிய தலைவலியாகவே இருந்துச்சு. கெய்னர் யூஸ் பண்ணோம்னா இந்த ஹம்மிங் வருது. பார்த்தீங்கன்னா அந்த கெய்னர் யூஸ் பண்ணியிருக்கேன். கெய்னர் முக்கால்வாசி தான் வச்சுருக்கேன். பாருங்கள் நிற்கிது. பாருங்கள், ரெண்டாவது வைக்கிறேன். பார்த்தீங்களா நின்றுச்சா? நல்லா தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே நண்பர்கள், அவ்வளோதான் நண்பர்களே. சின்ன சின்ன டிப்ஸு இப்போ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கோம். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க நம்ம சேனலில். தேங்க்யூ.